தேங்க்ஸ் நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னா நம்ம ஒரு பழைய இம்போர்ட்டட் டேங்க் எடுத்துருக்கோம். ஸோ அதோட வந்து ரெஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கு. ஸோ இப்போ அந்த டேங்கை தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா இதான் நம்ம இம்போர்ட்டட் டேங்க் உண்மையிலே கொஞ்சம் அழுக்காம இருந்துச்சு. ஸோ நல்லா தேய்ச்சி கீச்சி க்ளீன் பண்ணி டேங்கை எடுத்தாச்சு. தென் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே க்ளீனாக தான் இருக்குது. கீழே வந்து பேப்பர் கொடுத்துருந்தாங்க, ஒரு ப்ளூ பேக்ரவுண்டு. நான் வந்து டேங்க் ரெஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கொஞ்சம் அசிங்கமாக இருந்தனால கிழிச்சிட்டேன் அதை ஃபுல்லும். ஸோ இப்போ நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். நான் வாட்டர் ஃபில் பண்ணுறது வந்து ஆக்சுவலாக வீடியோ எடுக்கலை. தென் டேங்க் ஓவராலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. தென் பார்த்தீங்கன்னா இந்த டேங்க்கில் வந்து ஒரு செமையான ஃபில்டர் தான் மாட்டியிருக்கேன். ஸோ இந்த டேங்கில் உள்ளது இல்லை, இது வந்து அடிஷ்னலாக வாங்கி மாட்டினே தான். தென் இதில் பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் இருக்கும். ஸோ இது வந்து நல்ல வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரி ஃப்ளோ ஆகும். நான் இன்னும் போட்டு விடலை, நான் போட்டு விட்டு காமிக்கேன். ஸோ இப்போ தான் செட்டப் பண்ணிட்டு உங்களுக்காக வீடியோ எடுத்தேன், நீங்களே பார்க்கலாம். இதில் வந்து நம்மளுக்கு கிளிப்பு போயிட்டனால நான் வந்து ஒரு பழைய ஹேர் கிளிப்பை போட்டிருக்கேன். ஸோ இது ஸ்பாஞ்ச் எல்லாமே நம்மள்கிட்ட உள்ளே தான். ஸோ டேங்க் ஓவராலாகவே பாருங்கள். தென் இதில் வந்து நம்மளுக்கு என்ன ஃபிஷ்ஷஸ் விட்றேன்னு ஐடியா இல்லை. ஸோ வந்து என்ன ஃபிஷ் விடலானுங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து வாங்கி விட்டுறலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த ஃபில்டரை போட்டு விட்டுறலாம். ஸோ போட்டு விட்டு பார்க்கலாம் இந்த ஃபில்டரை. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபில்ட்ரு போட்டாச்சு. பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா ஃப்ளோ ஆகும் வாட்ரு. ஸோ கீழேன்னு பார்க்க செமையாக தான் இருக்குது அந்த வாட்டர் ஃப்ளோ ஆகுது. எனக்கு ரியலி இம்போர்ட்டட் டேங்க் நியூ எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் நம்ம பட்ஜெட் இதனால மச்சான் தந்தாங்க. ஸோ அதை வந்து அப்படியே எடுத்து ரெஸ்டோரேஷன் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து இந்த டேங்கில் என்ன பண்ணலாம்னா, நான் இப்போ வாட்டரை ஒன்றும் கண்டிஷன் பண்ணலை. ஸோ அப்படியே வாட்டர் பிடிச்சி வச்சு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னா, ஸோ தென் பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் வாட்டரை கண்டிஷன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த டேங்க்லேருந்து ஒரு டம்ளரில் ஏதாவது வெசலில் கொஞ்சம் மூணு வாட்டர் எடுத்துக்கும். ரொம்ப லிட்டில் அமௌண்ட் போதும். ஸோ அந்த லிட்டில் அமௌண்ட் வாட்டரை எடுத்துகிட்டு இது பார்த்தீங்கன்னா டெட்ராசைலின் டேப்லெட்டு. ஸோ இது வந்து 250 mg. இந்த டேப்லெட்டில் ஒன்று வந்து உடச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா உடச்சி எடுத்துட்டேன், இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த கேப்சூலும் உடச்சி ஒரு ஸ்பூன் இல்லை இல்லையா டேரெக்டாக கூட நீங்கள் அதை போட்டுக்கலாம். நான் உங்கள் ஸ்பூனில் போட்டு காமிக்க அதை உடச்சி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேப்சூல்லேருந்து ஒரு ஹாஃப் பவுடர் எடுத்துட்டேன் ஃபுல்லாக. ஸோ இப்போ வந்து தண்ணியில் போட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்ல எல்லோயிஷ் ஆகும் இந்த கலரு. ஸோ அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வாட்டரை எல்லோயிஷ் ஆகும். இது வந்து மிக்ஸ் ஆன உடனே இந்த எல்லோயிஷ் லிக்விட் இருக்குது அந்த பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும் நம்புகிறேன் இந்த எல்லோயிஷ் கலரு. ஸோ இப்போ இதை வந்து அப்படியே இப்போ டேங்கில் ஊற்றிடலாம். எல்லோயிஷ் லிக்விடு ஸோ இதுக்கு ஊற்றியாச்சு. இது இப்போ டேங்க் ஃபுல்லும் ஸ்ப்ரெட் ஆகி கொஞ்சம் எல்லோயிஷாக மாறும் டேங்க்கு. ஸோ இதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, இது வந்து மெடிசன் தான். ஸோ மீனுக்கு வந்து ஒன்றுமே ஆகாது. ஸோ தென் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளூ மெத்தில் சொல்யூஷன் எடுத்துக்கலாம். இதுதான் ப்ளூ மெத்தில். இது வந்து இந்த பேராசைட்டிக் இன்ஃபெக்ஷன் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இப்போ இதை வந்து டேங்கில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்படியே லிட்டை ரிமூவ் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா 10 drops அப்படியே விடுங்க. 10 drops மட்டும் போதும், ஓகேவா? ஸோ இது 10 drops விட்டால் பேராசைட்டிக் எந்த இன்ஃபெக்ஷனுமே நம்ம மீனுக்கு வராது. ஸோ இதையும் நம்ம இப்போ டேங்க்குள்ளே விட்டாச்சு. ஸோ இப்போ டேங்க் வந்து கொஞ்சம் ப்ளூயிஷ் ஷேடுக்கு மாறி இருக்கும். ஸோ இதுதான் கரெக்ட் கண்டிஷனு. ஸோ பாருங்கள் டேங்க் வந்து ப்ளூயிஷாக இருக்குது கொஞ்சம் வாட்ரு. தென் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா இதுவுமே ஆட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ டேங்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக கண்டிஷன் ஆக ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா டேங்க் அப்படியே க்ளோஸ் பண்ணி ஃபிஷ் எதுவும் விட வேண்டாம். என்னோட அட்வைஸ் வந்து 3 hours போதும், வாட்டர் இப்படியே ரன் ஆகிக்கிட்டு இருக்கட்டும். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஒரு 1 day விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் இது வந்து ஒரு 3 hours இல்லை 1 day கிட்ட ரன் பண்ண விடுவேன். எனக்கு அந்த ஃபில்ட்ரேஷன் பார்க்கவே செமையாக இருக்குது. ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோ. Like and subscribe to do pet vlog.